Hi friends, welcome to our channel. இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அப்போ உடனே கீழே இருக்க இந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பேசிக் சாக்லேட் கேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 1 கப் மைதா மாவு எடுத்துக்கிறேன். இப்போ அந்த 1/2 கப் மைதா மாவுலேருந்து 1 டேபிள் ஸ்பூன் மாவை நான் வெளியே எடுத்துடுறேன். நம்ம அளந்து வச்சுருக்கோம் இல்லையா, அதுலேருந்தே 1 டேபிள் ஸ்பூன் வெளியே எடுத்துருங்க. இப்போ அதே 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 1/2 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். பிஞ்ச் ஆஃப் சால்ட் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மாவு எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். இப்போ இதில் 1/4 கப் கொக்கோ பவுடர் சேர்த்து அதையும் நல்லா கலந்து தனியாக வச்சிடலாம். இதுக்கு நம்ம எலக்ட்ரிக் பீட்டர் யூஸ் பண்ணோன்னா கொஞ்சம் சீக்கிரம் பண்ணிடலாம். இப்போ 2 முட்டையை உடச்சி ஊற்றி நான் அதில் ஒரு நிமிஷத்துக்கு வந்து நான் பீட் பண்ணிக்கிறேன். இதுக்கு இடையில 1/2 கப் சர்க்கரை வந்து நான் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். நம்ம முட்டையை வந்து பீட் பண்ணும்போது இடையில சர்க்கரை சேர்த்துக்கிட்டே பீட் பண்ணணும். நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ நான் ஒரு நிமிஷம் பீட் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டாப் பண்ணாமல் பீட் பண்ணிக்கிட்டே கொஞ்சம் கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் எல்லா சர்க்கரையும் சேர்த்துட்டு உங்கள்கிட்ட நான் காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதான், பாருங்கள், நான் எல்லா சர்க்கரையும் சேர்த்துட்டேன். இப்போ இதில் 1/2 டேபிள் ஸ்பூன் வந்து வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். இதில் நம்ம பட்டர் அந்த மாதிரி எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. ஃபேட் ஐட்டம் எதுவுமே சேர்க்க மாட்டோம். அதுக்கு பதில் ஒரே 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் மட்டும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இதுக்கு மேலே நம்ம எந்த ஃபேட் ஐட்டமும் இதில் சேர்க்க மாட்டோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே நமக்கு வந்து எலக்ட்ரிக் பீட்டர் தேவைப்படாது. நம்ம கையில் தான் மிக்ஸ் பண்ணணும். நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோம் இல்லையா மாவு, அதை வந்து நல்லா இப்போ சலித்து இந்த பேட்டரில் சேர்த்துக்கலாம். எப்பவுமே பேக்கிங்க்கு வந்து சலித்து தான் சேர்க்கணும். இந்த மாதிரி 3 பேட்சாக பிரித்து வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். மொத்தமாக சேர்த்துட வேண்டாம். நான் மிக்ஸ் பண்ணுற பாருங்கள், இது மாதிரி தான் மிக்ஸ் பண்ணணும். ஒரு ரொட்டேஷன், ஒரு ஸ்ட்ரைட் லைன், இதே மாதிரி எல்லா மாவையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா உள்ளே இருக்க ஏர் பபிள்ஸ் வந்து நமக்கு ரொம்ப முக்கியம். அதுதான் கேக்குக்கு வந்து சாஃப்ட் கொடுக்கும். அதுக்காக நம்ம இந்த மாதிரி தான் மிக்ஸ் பண்ணணும். நான் இப்போ எல்லா மாவையும் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன் பாருங்கள். இதுக்கு இடையில வந்து நான் ஓவனை வந்து 180 டிகிரிக்கு 10 மினிட்ஸ் நான் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். நான் ஒரு கேக் டின்னில் வந்து பட்டர் போட்டு நல்லா அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அந்த பேட்டரை வந்து அந்த டின்னில் ஊற்றிக்கலாம் ஃபுல்லாக. ஊற்றிட்டு 2 டைம் டேப் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஏர் பபிள்ஸ்லாம் வெளியே வந்துடும். நான் இப்போ 180 டிகிரி 35 மினிட்ஸ் வச்சு எடுத்துட்டேன். அவ்வளோதான், நம்மளோட சாக்லேட் கேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிள். எல்லா